மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழகத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் சூழ்நிலையில் தற்பொழுது பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. வேலூர், ராணிப்பேட்டை, அரியலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. அதேபோல விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. புதுச்சேரி பகுதியில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை அறிவிப்பானது வெளியாகி இருக்கின்றது. அதேபோல காரைக்கால் பகுதிகளில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.